friends, நான் உங்க ரம்யா. வெல்கம் பேக் டு மை சேனல் ரம்யாஸ் vlogs Melbourne. இன்னைக்கு வந்து நான் ஒரு சின்ன மினி ஷாப்பிங் vlog மாதிரி தான் காமிச்சிருக்கேன். இது வந்து நான் ரீசெண்டா Kmartல வாங்கினேன். இது ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்றதுக்கு இந்த மாதிரி தண்ணி ஃபில்டர் ஆகிறதுக்கு. ஸோ இது ஃப்ரூட்ஸ் ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். அண்ட் இங்க இருக்கிற ஹோல்ஸ்ல இருந்து இந்த வெண்ட் மாதிரி இருக்கு. ஸோ ஈஸியா ஏரியா இருக்கும் ஃப்ரூட்ஸ் எதுவும் அழுகாம இருக்கிறதுக்கு. ஸோ இதுல ஆல்ரெடி நான் வந்து பாருங்க கிரேப் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அலம்பி ஸ்டோர் பண்ணா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதில் பாருங்கள் நான் கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அண்ட் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நான் ஆல்டியில் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம ஃபுட் ஸ்டோர் பண்ணுறதுக்கான கண்டெய்னர். ஸோ மிச்சம் ஏதாவது இருந்தது தான் குழம்பு ரசம் ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது மிச்சம் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் மைக்ரோவேபிள் கூட இங்கே பாருங்கள் அந்த வெண்ட் இருக்குது. அண்ட் இந்த ஆயில் கேனிஸ்டர்ஸும் நான் ரீசெண்டாக ஆல்டியில் தான் வாங்கியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப குட்டியாக இருக்குது அண்ட் ஹேண்டியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் என்னோட ஷாப்பிங் vlog. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.